ஸோ S1000RRன்னு கிடையாது. இன்னைக்கு நிறைய லிக்விட் கூல் பைக்ஸ்ல ஒரு ஹிடன் பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரேடியேட்டர் ஹோசஸ் தான். அது பிரச்சனைன்னு சொல்ல முடியாது. டவுன் த லைன் வந்து பார்த்தீங்கன்னா ஹீட் ஆகி கோல்ட் ஆகுறனால நிறைய ஹீட் சைக்கிள்ஸ் போறனால வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரேடியேட்டர் ஹோசஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஈஸியாக பிரிட்டில் ஆயிடும். பட் அதுக்கு ஒரு சொல்யூஷன் இருக்கு. அது என்னன்றத ஜிதின் ப்ரோட்ட கேட்டு தெரிஞ்சுப்போம். சொல்லுங்க ப்ரோ. இந்த BMW S1000RRக்கு வந்து சாம்கோ ரேஸ் பைப்ஸ் யூஸ் பண்ணியிருக்கோம். அது வந்து வித் லைஃப் வாரண்டி. லைஃப் டைம் வாரண்டி. ஸோ இந்த ரேடியேட்டர் ஹோசஸ் வந்து பார்த்தீங்கன்னா லைஃப் டைம் வாரண்டி. ஏதாச்சும் ஒரு டேமேஜ் வந்துன்னா அவங்க ரீப்ளேஸ் பண்ணி கொடுப்பாங்க. ஓகே. ஸோ இதோட பெரிய அட்வான்டேஜ் என்ன? ஸ்டாக்கை கம்பேர் பண்ணும்போது நம்ம ஏன் இந்த ரேடியேட்டர் ஹோசஸை யூஸ் பண்ணணும்? இது என்ன ஆகும்னா, நம்ம நார்மல் சூப்பர் பைக்ஸ்ல இருக்கிற அந்த ஸ்டோக் ரப்பர் பார்ட் ரொம்ப ஹீட் ஆகும்போது அது ஒரு மாதிரி கொஞ்சம் எக்ஸ்பேண்ட் ஆகும். அப்போ அந்த ஃப்ளோ ரேட்டு கொஞ்சம் கம்மியாகும். கொஞ்சம் இது போக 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 வந்து அது வந்து இந்த கிளாம்ப் போடும்ல, அங்க வந்து டேமேஜ் ஆகி அங்கே லீக் வந்துடும். வண்டி ஓவர் ஹீட் ஆகும், நமக்கு தெரியாம போகும். இந்த சாம்கோ பைப்ஸ் எல்லாம் போடும்போது அது வந்து அப்படி வராது. எப்படியும் இருந்தால் அது ஸ்டேபிளா இருக்கும். அந்த எக்ஸ்பான்ஷன், அந்த லீக், அது இதெல்லாம் வந்து வரவே வராது. ஸோ இதனால தான் வந்து நம்ம நேஷனல் சாம்பியன்ஷிப் ரேஸ் பைக்ஸ்லையும் வந்து எல்லா வண்டியிலையும் R15ல எல்லாத்துலேயும் வந்து பார்த்தீங்கன்னா சாம்கோ யூஸ் பண்ணுறாங்க. ஸோ இது ஒரு முக்கியமான விஷயம். நிறைய பேர் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ரேடியேட்டர் ஹோசஸை வந்து கவனிக்கிறது இல்லை. லிக்விட் கூல்டு மோட்டார் சைக்கிளுக்கு ரேடியேட்டர் ஹோசஸ்ன்றது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். உங்களுக்கு வந்து கூலண்டோட ஃப்ளோ வெலாசிட்டி வந்து ஹை ஸ்பீட்ஸில் ஹை டெம்பரேச்சர்ஸ்லையும் அப்படியே இருக்கணும் அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக அது யூஸ் பண்ணி ஆகணும். ஸோ இந்த கண்டென்ட் புதுசாக இருந்துச்சுன்னா நீங்கள் அதை கண்டிப்பாக யாருக்காவது ஷேர் பண்ணி விடுங்க. இந்த மாதிரி நீங்கள் ஏதாவது ரேடியேட்டர் ஹோசஸில் பிரச்சனையாகி அந்த ஒரு சின்ன பிரச்சனைனால இன்ஜின் ப்ராப்ளம்ஸ் ஏதாவது ஃபேஸ் பண்ணியிருந்தா அதை கமெண்ட்ஸ் சொல்லுங்கள். தொடர்ந்து டெக்னிக்கல் ஆட்டோமோட்டிவ் கண்டென்ட்க்கு சேனல் லைக் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க.